ஒரு ஃபேமிலி விஷயமா இருக்கட்டும், ஒரு கல்யாண விஷயமா இருக்கட்டும், ஏற்பாடு செஞ்சிட முடியுமா, நடந்துருமா, கிளிக் ஆயிடுமா, அது கன்க்ளூட் ஆயிடுமான்னு கேட்டீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து குழப்பி குழப்பி தான் கொண்டு வரும். ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்தாலும் அப்படி இருக்கு, ஒரு பிசினஸ் எடுத்தா அப்படி இருக்கு, ஒரு ஜாப் எடுத்தா அப்படி இருக்கு. நிறைய பேருக்கு ஜாப் போயிட்டு ஜாப் கிடைக்கல. இப்ப கிடைச்சிருமா, நாளைக்கு கிடைச்சிருமா, இன்னைக்கு கிடைச்சிருமா, இந்த வீக் கிடைச்சிருமா, ஓகே ஆயிடுமா, அந்த ஸ்டேட்டஸ். பட் எதுவுமே வந்து எஸ் நடந்துரும், எஸ் கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியாத ஒரு நேர காலத்துல தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து உணர வேண்டிய, புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 2026 பிப்ரவரியில மீனம் இது வந்து கண்டிப்பா ரொம்ப பொறுமையாவும், ரொம்ப நிதானமாவும், ஒவ்வொரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து பலமுறை சிந்திச்சு அத செய்யறது, அது நல்லது அப்படின்னு நான் சொல்றேன்.